கோயம்பேடு மெட்ரோ ரயில் நிலையமானது முக்கியமான மெட்ரோ ரயில் மையமாக உருவாவதற்கான வாய்ப்பு உள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. சென்னையின் மேற்கு பகுதிகளான அம்பத்தூர் மற்றும் ஆவடியில் இருந்து வருபவர்கள் சென்னையின் பல்வேறு பகுதிகளுக்கு மாறி செல்வதற்கான டிரான்சிட் மெட்ரோ ரயிலாகவும் கோயம்பேடு மெட்ரோ ரயிலானது வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. சென்னை மெட்ரோ ரயில் பேஸ் 1 கீழ் கோயம்புத்தூர் மெட்ரோ ரயில்கள் இயக்கப்பட்டு வருகிறது. தற்போது பேஸ் 2 மெட்ரோ ரயிலானது அதற்கு மேலே மேம்பால மெட்ரோ ரயில் பாதையாக இயக்கப்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. பேஸ் 2 மெட்ரோ ரயில் திட்டமானது கோயம்புத்தூர் முதல் ஆவடி வரை நீட்டிக்கப்படுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. கட்ட மெட்ரோவில் லைன் 5 ஆனது பால்பனையிலிருந்து சோழிங்கநல்லூர் வரை 47 கிலோமீட்டருக்கு வருகிறது. இந்த பாதையானது கோயம்பேடு வழியாக செல்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. கோயம்பேடும் இதில் அடங்கும் ஒரு மெட்ரோ ரயில் நிலையம் ஆகும். மெட்ரோ ரயில் நிலையமானது ஃபேஸ் 2வின் காரிடார் 5 உடன் அதாவது தற்போது இயங்கிக் கொண்டிருக்கும் மெட்ரோ ரயிலின் காரிடார் 2ஐ இணைக்கிறது. காரிடார் 2வது செயின்ட் தாமஸ் மவுண்ட் வரை செல்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. வருங்காலத்தில் வர இருக்கும் திருமங்கலம் ஆவடி லைனையும் இணைக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. போது முகப்பெயர் அம்பத்தூர் ஆவடி பகுதிகளில் இருந்த மக்கள் எக்மோர் மற்றும் சென்ட்ரல் ரயில் நிலையங்களுக்கு மெட்ரோ ரயிலை பயன்படுத்தி பயணம் செய்ய விரும்பினால் கோயம்பேடு வழியாக செல்ல முடியும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கோயம்பேடிலிருந்து விமான நிலையத்திற்கான ரயில்களை அடைவதற்கும் வசதியாக இருக்கும். சென்னையின் மேற்கு பகுதிகளில் உள்ளவர்கள் கோயம்பேடு வழியாக மாதவரம் மற்றும் ஓஎம்ஆரில் இருக்கும் ஐடி காரிடார் போன்ற பகுதிகளுக்கும் செல்ல முடியும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. முதலில் 2ஆம் கட்ட ரயில் பாதைகளுக்கான பாதைகள் இருக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. பின்னர் அது கோயம்பேடு ரயில் நிலையம் சேர்க்கப்பட்டது. 2ஆம் கட்ட மெட்ரோ ரயில் பாதைக்கான வரைபடத்தில் சேர்க்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேற்கு புறநகர பகுதியான ஆவடி போன்றவற்றில் சிறந்த கல்வி நிலையங்கள், தொழிற்சாலைகள், இராணுவ தொழிற்சாலைகள் போன்றவை அமைந்துள்ளன. ஆனால் சரியான போக்குவரத்து வசதிகள் கிடையாது. ஆவடியிலிருந்து சென்னையின் முக்கிய பகுதிகளான அண்ணா நகர் போன்றவற்றிற்கு செல்வதற்கு 1 மணி நேரத்திற்கு மேல் ஆகிறது. அதை மெட்ரோ ரயில் வந்த பிறகு அந்த நேரம் கணிசமாக குறையும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பார்த்தால் கோயம்பேடு பேருந்து நிலையமானது இங்கிருந்து மாற்றப்பட்டாலும் கோயம்பேடு மெட்ரோ ரயில் நிலையமானது கிட்டத்தட்ட சென்னை முழுவதையும் இணைக்கும் பகுதியாக இருக்கப் போகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. கோயம்பேட்டிலிருந்து ஆவடி, அம்பத்தூர் போன்ற மேற்கு பகுதியில் உள்ள இடங்களானது சென்னை முழுவதற்கும் இணைப்பதற்கான வசதியான ரயில் நிலையமாக கோயம்பேடானது உருவெடுத்து வருகிறது. முக்கிய தொழிற்பகுதிகளான அம்பத்தூர், ஆவடி போன்றவற்றிலிருந்து மக்கள் கோயம்பேட்டை அடைந்து கோயம்பேட்டிலிருந்து சென்னை முழுவதற்கும் மெட்ரோ ரயில் பயணிப்பதற்கான வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. கோயம்பேடு நகரமானது சென்னையின் புதிய பேருந்து நிலையத்தால் வளர்ச்சியடைந்தது. தற்போது புதிய பேருந்து நிலையம் கிளாம்பாக்கம் போன்ற பகுதிகளுக்கு மாற்றப்பட்டுள்ள நிலையில் கோயம்பேடு மெட்ரோ ரயில் மையமாக உருவெடுத்து அதன் சிறப்பை தக்க வைத்து சென்னையின் முக்கிய பகுதிகளில் ஒன்றாக திகழும் என்பதில் வியப்பு இல்லை.